அனைவருக்கும் வணக்கம். நமது போலீஸ் பப்ளிக் கனெக்டர் சிறந்த சேவையுடன் கடந்த 9 ஆண்டு காலமாக கவனித்து வருகிறது. இதை மேலும் பொலிவுடன் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைமையின் பெயரில் புதிய பொறுப்பாளர்களை கொண்டு இதை மேலும் சிறப்படைய மக்கள் சேவையில் மகேசன் சேவையாக செய்வதற்கு இந்த போலீஸ் பப்ளிக் கனெக்டர் மூலம் நாம் தலைமை பொறுப்பை ஏற்றுள்ளோம். இந்த போலீஸ் பப்ளிக் கனெக்டர் மூலமாக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கும் தனிப்பட்ட செல்வாக்கையும் பேரையும் புகழையும் அந்தந்த மாவட்டங்களில் அவர்களுக்கு வழங்குவதற்கு இதன் மூலம் மிகப்பெரிய ஒரு சேவை மனப்பான்மையுடன் இதை செய்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். எனவே புதிய நபர்கள் இந்த மேலும் தமிழகம் முழுவதும் புதிய பொறுப்பாளர்கள் மூலம் இந்த போலீஸ் பப்ளிக் கனெக்டரை சிறந்த முறையில் செய்வதற்கு கடமைப்பட்டுள்ளோம். புதிய நபர்களை வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.